வார்த்தைகளை விட மௌனம் சத்தமாக பேசும்போது என்ன நடக்கும்? சொல்லாத வார்த்தைகள் என்னை பாரப்படுத்துகின்றன. ஒரு அமைதியான அலறல், ஒரு குரலற்ற ஒலி. வெற்று மண்டபங்களில், வெற்று காற்றில், மௌனம் எங்கும் நீட்டிக்கிறது. அது வலியை பற்றியும், சொல்லப்படாத அன்பை பற்றியும், இழந்த கதைகளை பற்றியும், குளிர்ச்சியாக விடப்பட்ட கைகளை பற்றியும் பேசுகிறது. அது அமைதியான இடத்தில் எதிரொலிக்கிறது, நான் துரத்த முடியாத ஒரு பேய். சில நேரங்களில் மௌனம் எல்லாவற்றையும் சொல்கிறது, குரல்கள் அழைப்பதை விட சத்தமான அழுகை. ஒவ்வொரு உண்மைக்கும் நிலைத்திருக்க வார்த்தைகள் தேவையில்லை. சில சத்தமாக கிசுகிசுக்கின்றன, பின்னர் மறைந்துவிடும். இருக்க வேண்டுமா அல்லது மறைய வேண்டுமா? நிற்க, போராட, என் பெயரை பெற, அல்லது முடிவற்ற சட்டகத்திற்குள் மங்கிவிடுவதா? ஒரு நிழல் மங்கலாக்கிறது, ஒரு குரல் காணப்படவில்லை. இருந்தவற்றிலிருந்து அழிக்கப்பட்ட ஒரு ஆன்மா. உலகம் வேகமாக நகர்கிறது, அது நிற்காது, அது காத்திருக்காது, அதன் சட்டங்களை வளைக்காது. ஆனால் இங்கே நான் இரண்டிற்கும் இடையில் நிற்கிறேன், மங்கிப்போக அல்லது உடைந்து செல்ல. ஆனால் இருட்டில் ஒரு தீப்பொறி உள்ளது, என் நரம்புகளுக்குள் ஒரு அமைதியான துடிப்பு. அதனால் நான் தேர்வு செய்கிறேன், மங்குவதில்லை, ஆனால் ஆகிறேன் விதியில் ஒரு இடத்தை செதுக்க. ஒரு எழுத்து அல்ல, ஒரு சங்கிலி அல்ல, ஒரே மாதிரியாக தோன்றும் பாதை அல்ல. விதிகளுக்கு அப்பால், அச்சுக்கு அப்பால், இதுவரை சொல்லப்படாத ஒரு கதை போய். அவர்கள் எனக்கு எங்கே, எப்படி என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் இங்கே நிற்கிறேன், இப்போது மறுக்கிறேன். ஏனென்றால் வாழ்க்கை ஒரு சட்டகத்திற்கு பொருந்தாது. வேறொருவரின் பெயரால் கட்டுப்படுத்தப்படவில்லை. நான் வானத்தை தேர்வு செய்கிறேன், நான் கடலை தேர்வு செய்கிறேன், காட்டுத்தனமான, ஆனால் எனக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாதை. இனி கட்டுப்படாத, வளைக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்கு அப்பால் ஒரு வாழ்க்கை, எழுதப்படாத வாழ்க்கை. சுமக்க எடை இல்லை, பிடிக்க பிணைப்புகள் இல்லை. அழுத்தும் கைகள் இல்லை, மனங்கள் கட்டுப்படுத்தப்படவில்லை. சங்கிலிகள் இல்லாத உலகம், இதயங்கள் அலையக்கூடிய, ஆன்மாக்கள் வீடு என்று அழைக்கப்படும் ஒரு இடத்தை கண்டுபிடிக்கக்கூடிய இடம். கனவுகளை அடக்காமல் அமைதிப்படுத்தும் விதிகள் இல்லை. கட்டப்படுவதற்கோ அல்லது குற்றம் சாட்டப்படுவதற்கோ பயம் இல்லை. திறந்த சாலைகள், முடிவில்லாத பரப்பு, சங்கிலிகள் இல்லாத, வெளிச்சத்தில் குளித்த வானம். இந்த உலகில், இவ்வளவு பரந்த, இவ்வளவு அகலமான, எந்த ஆன்மாவும் ஓடவோ அல்லது ஒளிந்து கொள்ளவோ கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. சங்கிலிகள் கட்டுக்கதைகள் என்பதால், நாம் பார்க்க கற்றுக்கொள்கிறோம், வலிமையானவை காட்டுத்தனமாகவும் சுதந்திரமாகவும் வாழ்கின்றன. என்னுடைய நம்பிக்கை என்னுடைய சிறந்த நண்பனா அல்லது மோசமான எதிரியா? நடுங்கும் கைகளால் உன்னை நோக்கி கை நீட்டினேன். உன் வார்த்தைகளை நம்பினேன், கோரிக்கைகளுக்கு கீழ்ப்படிந்தேன். நான் என் ஆன்மாவை வெளிப்படுத்தினேன், உன்னை உள்ளே அனுமதித்தேன். ஆனால் உள்ளே கத்தியை ஒருபோதும் பார்த்ததில்லை. நீ மிக அருகில் நின்றாய், ஆனால் ஒதுங்கி நின்றாய். நான் வெற்று பெருமையுடன் விழுவதை பார்த்தாய். எந்த எச்சரிக்கை பலகையும் இல்லை, கடைசி விடைபெறவில்லை. வானத்தில் வெறும் வெற்று எதிரொலிகள். மிக கொடூரமான வெட்டு, ஆழமான வலி, சிதறிய நம்பிக்கை, வீணாக விடப்பட்டது. ஏனென்றால் இதயத்தை இவ்வளவு சிவப்பாக எரிக்கவில்லை. இறந்து போவதற்கு முன்பு கொல்லும் காதல் போல. அவர்கள் வெளிச்சத்தில் நடக்கிறார்கள், தங்கத்தில் பேசுகிறார்கள், அவர்களின் தொடுதல் சூடாக இருக்கிறது, அவர்களின் பிடி குளிர்ச்சியாக இருக்கிறது. அவர்களின் சிரிப்பு வளையுகிறது, அவர்களின் வார்த்தைகள் ஆறுதல் அளிக்கின்றன, ஆனால் அவர்களின் கண்களில் ஒரு துளை மறைக்கிறது. மாறுவேடத்தில் பதுங்கியிருக்கும் ஒரு நிழல், இனிமையான பதில்களில் கலந்த ஒரு விஷம். அவர்கள் மிக அருகில் நிற்கிறார்கள், ஆனால் இதுவரை தெரியவில்லை. ஆனால் உண்மை பிரகாசமாக இருக்கும்போது நிழல்கள் சுருங்குகின்றன, மேலும் நேர்மையான வெளிச்சத்தில் புன்னகைகள் மங்கிவிடும். முகமூடிகள் விரிசல் அடையும், அனைவரும் பார்ப்பார்கள். தவறான விசுவாசத்திற்கு பின்னால் உள்ள பேய். அவர்களின் வார்த்தைகள் பட்டு, அவர்களின் கைகள் தழுவுகின்றன. ஆனாலும் ஏதோ ஒன்று இடத்தில் இல்லை.
அவர்களின் கண்கள் அவர்கள் பேசும் அன்பிற்கு பொருந்தவில்லை. அவர்களின் தொடுதல் கனிவானது, அவர்களின் மையக்கரு பலவீனமானது. அவர்கள் உங்களை கட்டியெழுப்புகிறார்கள், அவர்கள் உங்களை இறுக்கமாக பிடித்து கொள்கிறார்கள், ஆனாலும் இரவில் உங்களை ஆழமாக தள்ளுகிறார்கள். அவர்கள் அருகில் நிற்கிறார்கள், தங்குவதாக சத்தியம் செய்கிறார்கள், ஆனாலும் நீங்கள் விழும்போது அவர்கள் விலகிச் செல்கிறார்கள். ஒரு நண்பன், ஒரு எதிரி, யார் சொல்லத் துணிவார்கள்? இருவரும் ஒரே மாதிரியான மாறுவேடத்தை நன்றாக அணிகிறார்கள். ஆனால் காலம் போய் சொல்வதை மறைக்கிறது, இறுதியில் துரோகியை காட்டுகிறது. நான் என் நம்பிக்கையை கொடுத்தேன், என் பெயரை கொடுத்தேன், நான் மிகவும் குருடனாக விளையாடினேன், நான் விளையாட்டை இழந்தேன். ஒரு நண்பன், ஒரு எதிரி, யாருக்கு கோடு தெரியும்? ஆனாலும் ஒவ்வொரு வடுவும் இப்போது ஒரு அறிகுறியாகும். அவர்கள் அன்பை பற்றி பேசினார்கள், அக்கறையை பற்றி பேசினார்கள், ஆனாலும் என்னை மூச்சு திணறவிட்டு காற்றில் தொலைந்து போனார்கள். ஒரு காலத்தில் வலுவாக இருந்த ஒரு பிணைப்பு இப்போது கிழிந்து போனது, என் இதயத்தில் புதைக்கப்பட்ட ஒரு கத்தி. ஆனால் நம்பிக்கை, ஒரு முறை உடைந்து போனால் திரும்பாது. எரிந்த பாலங்கள் எரிவதை நிறுத்திவிடும். காதலுடனும் பொய்களுடனும் விளையாடு பவர்களுக்கு ஒரு நாள் அவர்களின் மாறு வேடத்தில் மூழ்கிவிடும். நீங்கள் நிற்க சபதம் செய்தீர்கள், தங்குவதாக சபதம் செய்தீர்கள். ஆனால் உங்கள் முதுகை திருப்பிவிட்டு நடந்தீர்கள். உங்கள் வாக்குறுதிகள் விரைவான தூசி போல காற்றில் விடப்பட்டன, துருப்பிடித்து காட்டிக் கொடுக்கப்பட்டன. நீங்கள் வெற்று கருணையுடன் என் கையை பிடித்தீர்கள். ஒரு அமைதியான திருடன், ஒரு புன்னகை முகம். உங்கள் வார்த்தைகள் சங்கிலிகள், உங்கள் தொடுதல் ஒரு கண்ணி. ஆனாலும் நீங்கள் இன்னும் கவலைப்படுவீர்கள் என்று நான் நம்பினேன். ஆனால் மணலில் கட்டப்பட்ட விசுவாசம் காலத்தின் தேவையால் கழுவப்படும். தங்கள் அன்பை இலவசமாக விற்பவர்கள் நினைவில் விலையை செலுத்துவார்கள்.